வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேசி பில்டர்ஸ். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மினி ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோவில் காங்கிரீட் போட்டிருந்தோம். இப்போ சைடு பலகையெல்லாம் பிரிச்சுட்டு மேலே கைப்பிடிச்ச ஒரு உயரத்துக்கு காலம் காங்கிரீட் போட்டு அதுக்கு மேலே சுற்றி சுவர், அதாவது மாடி கைப்பிடிச்சவர் கட்டணும் பார்த்தீங்களா, அந்த மெத்தேடு தான். மேலே நம்ம கைப்பிடிச்சவர் 3 அடி உயரம் கட்டுவது மாதிரி இதுக்கு கைப்பிடிச்சவர் கட்டி பூசி அடுத்து நம்ம தட்டோடு பதித்து ஃபினிஷிங் பண்ணுறதை பார்க்குறோம். இவ்வளோதாங்க. இது இந்த கேப்பு படி மேலே ஏறி வர்றதுக்காக விட்டுருக்கேன். நம்ம வீட்டுக்கு எப்படி என்ன மெத்தடில் பண்ணுவோமோ அதே தான். கைப்பிடிச்சவர் கட்டி தண்ணி நிப்பாட்டி அடுத்து பாருங்கள் உள்ளே பூசுகிறோம். இப்போதைக்கு உள்ளே மட்டும் இப்போதைக்கு பிளாஸ்டிக் ஒர்க் பண்ணிவிட்டு அடுத்து இன்னொரு நாள் வெளியே பூசலாம். உள்ளே ஃபினிஷிங் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம தட்டோடு இது சித்துக்கள் மொத்தமே 2 கல் தான். அவ்வளோதாங்க, ஃபினிஷிங் பண்ணியாச்சு, அலசி விட்டாச்சு. நானே வீடியோ எடுக்கிறதுனால ஒர்க் பண்ணும்போது எடுக்க முடியல. அதனால் அடுத்து வாய்ப்பு கிடச்சுன்னா அடுத்த வேலைகளுக்கு முயற்சி பண்ணுறேன். இப்போ மேலே கைப்பிடிச்சவர் கட்டி பூசி சதுரக்கல் பதித்து அலசி விட்டு முடித்தாச்சு. இனி அடுத்த ஒர்க்கு வெளியே மட்டும் அடுத்து பிளாஸ்டிக் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். முடிச்சுட்டு அடுத்து ஒரு 10 days கழித்து தான் அந்த படிக்கட்டு அதெல்லாம் பிரிச்சுட்டு பிறகு வேலையை பார்க்கலாம். தேங்க்யூ.